ஒரு சிறிய அழகான கிராமத்தில் குட்டி முயல் போவி வாழ்ந்து வந்தான். போவிக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. நான் ஒரு கஃபே ஆரம்பிக்கணும். அங்கே சுவையான கேக், சூடான கோகோ, பச்சை செடிகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவன் கனவை கேட்டவுடன் எல்லோரும் சிரித்தார்கள். முயலம்மா, அட பாவியே, நீ எப்ப கேக் சமைக்க கற்றுக்கிட்ட? அருகில் இருந்த குருவி, டீ குடிக்க உன் கடைக்கு யாராவது வருவார்களா? கழுதை அண்ணன், அட முயல் பையன் கஃபே ஆரம்பிக்கிறானாம் என்று சொல்லி சிரித்தது. போவி சற்று சோகமடைந்தான். ஆனால் அவன் மனசுக்குள் ஒரு குரல் சொன்னது, முயற்சி பண்ணு போவி. முதல் முயற்சி. அடுத்த நாள் போவி ஒரு சிறிய கேக் செய்தான். அதுவும் சரியான வடிவில் இல்லை, கொஞ்சம் சுருண்ட கேக். ஆனால் அவன் அதை கொண்டு நண்பர்களிடம் ஓடினான். இதோ உங்களுக்காக நான் செய்த கேக். அவனது நண்பர்கள் சுவைத்தார்கள். முதலில் பறவைகள் சுவைத்தன. அடடா, சுவை ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் உப்பா இருக்கே என்று சிரித்தன. போவி மிகவும் வருத்தமடைந்தான். சரி, அடுத்த முறை இன்னும் நன்றாகச் செய்வேன். ஒவ்வொரு நாளும் போவி ஒரு கேக் செய்தான். சில நேரம் கரைந்து போனது, சில நேரம் மிக இனிப்பானது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் கற்றுக்கொண்டான். மெல்ல அவன் கேக் மிகச் சுவையாக ஆனது. கிராமத்தினர் சொன்னார்கள், போவியின் கேக் சாப்பிட்டா நம்ம மனசே சந்தோஷமா ஆகுது. தனது சிறிய சேமிப்பை எடுத்துக்கொண்டு ஒரு சிறிய குடிசையை பச்சையாக பூசினான். கதவுக்கு மேல் பெரிய ரிப்பன் கட்டினான். அதில் எழுதியிருந்தது, போவிஸ் கிரீன் கேஃப் திறந்துள்ளது. கஃபேக்குள் பூக்கள், செடிகள், சுவையான வாசனை எல்லாம் இருந்தது. வெளியில் ஒரு பலகையில் பெரிய எழுத்தில், கேக், வார்ம் சாக்கோ, எவ்ரி ஒன் வெல்கம். முதலில் வந்தவர் யார் தெரியுமா? அதே குருவிதான். ஒரே சுவாரஸ்யமாயிருக்கே. சரி, ஒரு சிறிய கேக் தரேன். அந்த குருவி சுவைத்ததும் கண்கள் பிரகாசித்தது. அடடா, இப்போ உங்க கேக் ரொம்ப அருமையாக இருக்கு. அடுத்து கழுதை அண்ணன் வந்தார். சரி, பார்க்கலாம்னு தான் வந்தேன் என்று சொல்லி சுவைத்தார். சுவைத்ததும் அவர் சிரித்தார். போவி, உன் கேக் சாப்பிட்ட பிறகு என் சோகமே போச்சு. மெல்ல கஃபே மக்களால் நிரம்பியது. அங்கு சிரிப்பு, அன்பு, மகிழ்ச்சி நிரம்பின. கஃபேவின் அற்புதம். அந்த நாளிலிருந்து போவியின் பச்சை கஃபே ஒரு உணவகம் மட்டும் இல்லை, அது ஒரு மகிழ்ச்சி தரும் இடம். யாரேனும் சோகமாக இருந்தால் கஃபேக்குள் வந்தாலே புன்னகை வந்துவிடும். யாரேனும் சோர்வாக இருந்தால் போவியின் சூடான கோகோ குடித்ததும் மனசு இலகுவாகும். போவி எல்லோரிடமும் புன்னகையுடன் சொல்வான். சின்ன கனவாய் இருந்தாலும் பெரிய அன்பு இருந்தால் அதை பெரியதாக்கலாம். கதையின் நெறி. உலகம் உன்னை சிரித்தாலும் உன் முயற்சிதான் உன்னை உயர்த்தும். தொடர்ந்து முயற்சி செய், புன்னகையுடன் செய். ஒரு நாள் உன் கனவு நனவாகும்.